இப்போ சளி இருமல் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஹோம் ரெசிபி நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு விதத்தில் எடுத்துக்கிறோம். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் ஆட் பண்ணுறோம். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 2 மிளகு, பிளாக் பெப்பர். இந்த 100 ml தண்ணியை 50 ml தண்ணி ஆகிற அளவுக்கு நம்ம சுண்ட காய்ச்சணும். கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறவங்க இதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தை போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். நம்ம மினிமலிஸ்டிக்காக பண்ணுறதுனால கப்பவே டைரெக்டாக ஹீட் பண்ணுறோம். என்ன ஒரு புத்திசாலித்தனம். இந்த கற்பூரவள்ளி இலையையும் ஒரு தோசைக்கல் மேலே வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதோட ஜூஸையும் நம்ம இதில் ஆட் பண்ணணும். ஆல்ரெடி உங்கள் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிற பேராசிட்டமாலாக இருக்கட்டும், அஸ்ட்ரோமிஸாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் குடிக்கிறபடி கண்டினியூ பண்ணுங்கள். அதோட அடிஷ்னலாக இதை ஆட் பண்ணிங்க. 2 இயர்ஸ்லேருந்து 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற பேபிஸ்க்கு 5 ml கொடுக்கலாம் காலையிலையும் நைட்டும். 5 இயர்ஸ்லேருந்து 14 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற சில்ட்ரனுக்கு 10 ml கொடுக்கலாம். வீட்டில் ஒரு 35 வயசு குழந்தை இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் டவுட்ஸ் கேட்பாங்க. 35 வயசு குழந்தையெல்லாம் இது 50 ml அப்படியே குடிச்சிடலாம். 2 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை ட்ரை பண்ண வேண்டாம். இது நான்